ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு வித் பாப்பா சேனல். மீன் குழம்பு எப்படி சுவையாக செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு லெமன் சைஸ்க்கு புளியை ஒரு 1/2 hour ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி வடிகட்டி இது கூட ஒரு 2 ஸ்பூன் குழம்பு பொடி, ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 அரைச்ச தக்காளியும் சேர்த்து அதை எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாயை அடுப்பில் வைத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு 4-5 வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இது கொஞ்சம் வதங்கினதும் இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்து வதக்கிட்டு இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பவுலுக்கு இதை மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு இடிகல்லை எடுத்து அதில் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் இடிச்சிக்கணும். ஒரு 4-5 பூண்டு, 2 பச்சை மிளகாய் எல்லாம் இடித்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ குழம்பு தாளிக்க ஒரு மண் சட்டி அடுப்பில் வைத்து ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் சேர்க்கணும். நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்க்கணும். வெந்தயமும் நல்லா பொரிஞ்சதும் இதில் கருவேப்பிலை சேர்த்துட்டு பொரிய விடணும். இது ஓரளவுக்கு பொரிஞ்சதும் நம்ம தட்டி வச்ச வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதை சேர்த்து நல்லா இதை வதக்கி விடணும். இது நல்லா வதங்கினதும் இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடியை சேர்த்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புளி கரைச்சலையும் இதில் சேர்த்து விடணும். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்து விடணும். சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் கொதித்ததும் இதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கொதித்ததும் இதில் மீனை சேர்த்து விடணும். மீனை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதித்தா போதும். சுவையான மீன் குழம்பு ரெடி. இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை சாதத்தில் இது கூட வறுத்த மீனை சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.